இருவரும் பேசிக்கொண்டே வருகிறார்கள். இவன் என்னடா வர வர வெறும் பிளாக்கா போடுறான், தாடி வேற வளர்த்துனுக்குறான். இவன் இப்படி இருக்கான். உங்களுக்கு தெரியாதா? எப்படி தெரியும்? என்னாச்சு? லவ் ஃபெயிலியர்னா அவனுக்கா? ஆமாண்ணா. கேட்குறேன். ஏன்னா இப்படி இருக்கிற கருப்பு கலரு டாடி என்னது? திடீர் யாஷ் ஃபேன்னா? உண்மையா? ஆமாண்ணா. இப்படியே உருட்டிட்டே இரு. தி நெக்ஸ்ட் டே. ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் ஒன்று சொல்லுங்கண்ணா. எதுக்குப்பா? அது ஒன்றும் இல்லைண்ணா, இன்ஸ்டாகிராமில் ஒரு பெண்ணு பேசியிருக்கு. சரி சரி டேட்டிங் பண்ணலான்னு ஒரு பிளான்னா. நேற்று வரைக்கும் பிளாக் அண்ட் பிளாக்கு டாடி திடீர் யாஷ் ஃபேன் நீங்க, இன்னைக்கு என்னாச்சு? அது வந்து நேற்று வரைக்கும்ண்ணா. இன்னைக்கு டேட்டிங் பாய்ண்ணா. போற? ஆமாண்ணா, இதுதான் ஃபேஷன் இப்போ. போ. சந்தேகத்துடன் பார்க்கிறார். விக்கி, இந்த லுக் எனக்கு நல்லா இருக்குது. இல்லைண்ணா, கேவலமாக தான் இருக்குது. ட்ரிம் பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். ஷேவ் பண்ணுங்க ப்ரோ, அது கொஞ்சம் நல்லா பார்க்கறது நல்லா இருக்கும். ஏய் என்னடா, நானே ஏற்கனவே கன்ஃபியூஷன்ல இருக்கேன். இப்படி கன்ஃபியூஸ் பண்ணீங்கன்னா நான் என்னடா பண்றது? ஏய் இன்னும் போலையா நீ? நானே கன்ஃபியூஷன்ல இருந்தேன். ஒருத்தன் ட்ரிம் பண்றான், ஒருத்தன் ஷேவ் பண்றான். எதை பண்றதுன்னு கன்ஃபியூஷன்ல இருக்கேண்ணா. ஏன்டா? சரி ஸ்டுடியோவா ஒரு வழி பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட்டுடைய அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அண்ட் இது ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லவர் பாய்ஸ்க்காக. எஸ், அது ஏன்றது உங்களுக்கு வீடியோ போக போக வந்து இன்னும் தெளிவாக வந்து புரியும். ஸோ ஜில்லெட் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிராண்ட். அந்த ஜில்லெட் கிட்ட இருந்து இப்போ ப்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்ட்ல இருந்து நமக்கு ஒரு ட்ரிம்மர், ஷேவர் எப்படினாலும் எடுத்துக்கலாம். இது 2-in-1 தான். என்னன்றதை சொல்கிறேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது. ஒவ்வொரு விஷயமா என்னன்றதை பார்க்கலாம். ப்ளஸ் உங்களில் 5 நண்பர்களுக்கு 5 சிங்கத்துக்கு நான் இந்த ப்ராடக்ட்டை நான் கிவ்அவேல வந்து தரப்போகிறேன். ஸோ இப்போ இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ப்ளஸ் என்னென்ன இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தம்பி கிட்ட கேட்டுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Braun Series XT3 அப்படின்றது மாடல் பேரு. ஸோ பின் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் பை ஜில்லெட் இந்தியா அப்படின்றது தெளிவாக வந்து போட்டிருக்காங்க. இதில் 4D பிளேட்ஸ் இருக்கான். அதாவது வந்து நீங்கள் கட்டிங் ஜோனில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி யூஸ் பண்ணணும். 2 ட்ரிம்மருக்கு அண்ட் ஷேவருக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக கொடுத்துருக்கோம் அப்படின்றத போல சொல்கிறாங்க. ப்ளஸ் மூவ்மெண்ட்டும் இருக்குது, ஃப்ளக்ஸும் இருக்குன்றத சொல்கிறாங்க. அது என்னன்றதை நான் தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி உள்ள பார்க்கும்போது நமக்கு ஒரு புக்லெட் இருக்குது. சிங்கிள் புக்லெட் தான். மொத்த இன்ஃபர்மேஷனும் அதுக்குள்ளேயே இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு 3 கோம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க வெவ்வேறு சைஸஸ்ல. 1M 3M 5M சரிங்களா. ஸோ நார்மலாக நமக்கு எவ்வளோ வச்சு நம்ம வந்து ட்ரிம் பண்ணணும், அந்த எம்எம் வந்து மாறும் இல்லையா. ஸோ அதில் ஒரு 3 கோம் இவங்க கொடுத்துருக்காங்க. அதற்கு மேலே வேணும்னா நம்ம வாங்கிக்கணும். ப்ளஸ் வந்து ட்ரிம்மர் இருக்கு. ஸோ இந்த ட்ரிம்மர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கு. ஏன்னா இது ஒரு ஷேவரும் அப்படின்னு சேர்த்து சொன்னாங்க இல்லையா, அதனால தான். ஃபர்ஸ்ட் டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி பற்றி சொல்லணும்னா, ஸோ நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக நல்லா காம்பாக்டாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து தெரியும். ப்ளஸ் Braun அப்படின்னு சொல்லக்கூடிய பிராண்டிங் இங்கே இருக்கு, மாடல் நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் இருக்கு. அந்த பவர் பட்டனுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சின்ன LED லைட் இருக்கு. இது வந்து பேட்டரி கம்மியானாலும் சார்ஜ் பண்ணும்போது எரியும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பவர் பட்டன் ஜஸ்ட் சிங்கிள் ப்ரெஸ் தான் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும். அண்ட் சத்தமும் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்க இல்லையா, அது இருக்குது. அண்ட் டிசைனை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக இந்த ரப்பரைஸ்டு ஃபினிஷிங்கை பற்றி நான் சொல்லும் நல்லா கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து வேறு ஒரு சிலதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். பிளாஸ்டிக் இருக்கும், அதில் டெக்ஸ்சர் கொடுத்துருப்பாங்க. ரப்பரைஸ்டு ஃபினிஷிங் வந்து அதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஹோல்ட் பண்ணுறதுக்கு கிரிப்பிங் நல்லா இருக்குது. ப்ளஸ் கீழ் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மைக்ரோ USB டைப் C கிடையாது. இந்த போர்டு தான் நம்ம ஆல்ரெடி சார்ஜரை பற்றி காமிச்சோம் இல்லையா. ஸோ அந்த சார்ஜருக்கான பின்னை வந்து கீழ் பகுதியில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கையில் பிடிக்கும்போது ரொம்ப ஹெவியாக வந்து தெரியல. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து எந்த டேரக்ஷன் பிடிச்சு யூஸ் பண்றதுக்கு அளவுக்கு கரெக்டான ஒரு டிசைன்ல கொடுத்திருக்காங்க. ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரே ப்ராடக்ட்ல உங்களால பல விஷயங்கள் செய்ய முடியும். அதாவது நீங்க ட்ரிம்மும் வந்து பண்ணலாம். அந்த ட்ரிம்முக்கும் இவங்க டிஃபால்ட்டாவே பாக்ஸ்ல ஒரு 3 சைஸஸ்ல காம் கொடுத்திருக்காங்க இல்லையா. 1M 3mm 5M கொடுத்திருக்காங்க. அதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பிளேட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 4D பிளேட்ஸ் சரிங்களா. ஸோ 2 பிளேட்ஸ் வந்து உங்களுக்கு ட்ரிம்மிங்க்கும் 2 பிளேட் வந்து ஷேவருக்கும் வந்து இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இந்த பிளேடுடைய லைஃப் ஸ்பேன் எவ்வளோ வரும்னு அவங்க சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் வரும் ஷார்ப்னஸ். அதுக்கப்புறமா வந்து நீங்க மாற்றிக்கணுன்றதை போல சொல்றாங்க. ஸோ மார்க்கெட்டில் இந்த பிளேடு மட்டுமா இல்லை கம்ப்ளீட்டாக அவைலபிளாக இருக்குமான்றது இன்னும் எனக்கு டீடைல்ஸ் தெரியல. ஸோ அதை நான் வந்து மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கம்ப்ளீட்டாக மாற்றிக்கலாம். அண்ட் நீங்கள் மாற்றுறதும் வந்து எடுத்துகிட்டு போய் அங்கங்கெல்லாம் கொடுக்க வேணாம். அவ்வளோதான், ஜஸ்ட் ஒரு சின்ன திருப்பு தான்.
அழகாக வந்துடும். திரும்ப நீங்கள் புதுசு வாங்கிட்டீங்கனாலும் சரி அழகாடி போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் க்ளீன் பண்ணணும்னு நினச்சாலுமே இது வந்து பண்ணிக்கலாம். அண்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் தண்ணியில் போட்டே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வாட்டர் ப்ரூஃப் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. பேட்டரியை பொறுத்த வரைக்கும் இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு அப்ராக்சிமேட்லி 10 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு. அண்ட் யூசேஜ் டைம் எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45 நிமிஷம் வரைக்கும் யூசேஜ் டைம் இருக்குன்றத போல சொல்கிறாங்க. ஸோ கம்ப்ளீட்லி வந்து ஒரு ஃபுல் நீங்கள் ரொம்ப பொறுமையாக பண்ணால் கூட நீங்கள் ஷேவோ ட்ரிம்மோ கம்ப்ளீட்லி வந்து பண்ண முடியும். இப்போ நம்ம டேட்டிங் பாய் இந்த ட்ரிம்மரை யூஸ் பண்ண போறாரு. 3 கோம்பு இருக்குன்னு சொன்னா இல்லையா, 5mm கான அந்த கோம்பை வச்சு அவர் வந்து ட்ரிம் பண்ணும்போது ரைட் சைடில் மட்டும் எப்படி இருக்கு டிஃபரன்ஸ் அப்படின்னு பாக்குறீங்க. இப்போ லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிம்மே பண்ணல. ஸோ டிஃபரன்ஸ் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க. 3 வச்சாலும் 3க்கும் 5க்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்றதுனால ஜஸ்ட் யூஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டா 1க்கு போயிட்டோம். ஸோ 1 அப்படின்றது உங்களுக்கு ட்ரிம் பண்ண ஒரு எஃபெக்ட் வந்து கொடுக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக ட்ரிம் பண்ண எப்படி இருக்குமோ அப்படி. ஸோ இப்போ நாங்கள் ரைட் சைடில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ட்ரிம் பண்ணிட்டாரு. லெஃப்ட் சைடில் பண்ணாமல் இருக்கிற இடத்துக்கும் இதற்கும் 5mm என்ன டிஃபரன்ஸ்ன்றது நீங்கள் சைட் பை சைட் பார்க்குறீங்க. அண்ட் ஃபைனலி லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இந்த இடத்துல நம்ம ஷேவர் பண்ணால் ஏதாச்சும் இஷ்யூ ஆகுதா இல்லை பர்ஃபெக்டாக எடுக்குதான்றதை செக் பண்ணுறோம். ஏன்னா 1ல் பண்ணுறதை விட ஃபுல்லாக இருக்கக்கூடிய இடத்துல பண்ணும்போது அது கொஞ்சம் ஏதாச்சும் ட்ரபிள் ஆகுதான்னு செக் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதனால் நாங்கள் அப்படி டெஸ்ட் பண்ணுறோம். இப்போ லெஃப்ட் சைட் ஆஃப் த ஃபேஸில் கம்ப்ளீட்லி வந்து ஷேவரை மட்டும் யூஸ் பண்ணி நாங்கள் ஷேவ் ட்ரை பண்ணும்போது எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. இப்போ ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனை கேட்கலாம். தம்பி தான் வந்து யூஸ் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் அவர் தான் யூஸ் பண்ணாரு. அதனால் அவர்கிட்ட கேட்டுக்கலாம். ஸோ யூஸ் பண்ணும்போது ஹேண்டிலிங் எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடு. இது வந்து என்கிட்ட ஒரு ட்ரிம்மர் இருக்குன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் பல்கியாக இருக்கும், கொஞ்சம் பெருசு. அதனால நமக்கு அது கொஞ்சம் ட்ரிம் பண்ணுறப்போ அது கொஞ்சம் சிரமமாக பட்டுச்சு. ஆனால் இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால எப்படி வேணாலும் நம்ம ட்ரிம் பண்ணுறப்போ அது ஹேண்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சுண்ணா. ஓகே சரி. அதுக்கப்புறம் வந்து கோம்பை மாற்றி யூஸ் பண்ணும்போது ஏதாச்சும் டிஃபிகல்ட்டிஸ்? இல்லை, டிஃபிகல்ட்டிஸ்னால் நம்ம நார்மலான ட்ரிம்மரை எப்படி ட்ரிம் பண்ணுவோமோ அதே சேம் தான். மற்றபடி இந்த கோம்பெல்லாம் எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக நம்ம ஷேவ் பண்ணுறப்போ அது நம்ம வந்து ஒரு ஷேவரில் ஷேவ் பண்ண ஃபீலே இருந்துச்சு. அப்படியே ஃபினிஷிங் வந்து அப்படி இருந்துச்சு. ஓகே, ஃபினிஷிங் இருந்தது, டன். அண்டு அந்த மாதிரி இடத்துல ஏதாச்சும் கொஞ்சம் இரிட்டேஷனோ இல்லாட்டி கொஞ்சம் ஏதாச்சும் பிடிச்சி இழுத்த மாதிரியோ அந்த மாதிரி ஏதாச்சும்? இல்லை அது மாதிரிலாம் இல்லைண்ணா. கரெக்டாக நல்லா ஃப்ளூயண்ட்டாக க்ளீன் பண்ண மாதிரி ஷேவ் பண்ண மாதிரி அதே ஃபீல் தான் இருந்துச்சு. ஓகே. ஸோ அவர் நேற்றே இதை யூஸ் பண்ணிட்டாரு. அதனால தான் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அவர்கிட்ட வந்து கேட்டுட்டேன். பட் நானும் இதை காலையில் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஸோ என்னுடைய இம்ப்ரெஷன் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல மட்டும் 3ல் வச்சு யூஸ் பண்ணேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது. அண்ட் இந்த இடத்துலலாம் 1ல் யூஸ் பண்ணியிருந்தேன். அண்ட் மீசைக்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபுல் ஷேவர் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். சொன்ன மாதிரி ஷேவர் யூஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு பயம் இருந்தது. பட் ஓரளவுக்கு கரெக்டாகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். பட் மற்ற இடங்களில் ட்ரிம் பண்ணும்போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கோம்பு யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் பொறுமையாக மெதுவாக பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக வந்து பண்ண முடியுது. அந்த இந்த இடத்துல 5 யூஸ் பண்ணேன். ஸோ ஓரளவுக்கு வந்து கரெக்டாக மேனேஜ் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம ட்ரிம்மரை எப்படி யூஸ் பண்ணுவோம் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். என்ன ஒரு அட்வான்டேஜ்னா இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஷேவரும் கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு க்ளீன் ஷேவாக வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நாங்கள் யூஸ் பண்ண வரைக்கும் அதிகமாக ஹீட் வந்து ஆகலை. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த ப்ராடக்ட்டை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் இவ்வளோ தாங்க. அண்ட் உங்களில் ஒரு சில பேருக்கு நான் இதை வந்து கிவ்அவேல தரேன்னு சொன்னேன் இல்லையா, அதாவது 5 சிங்கங்களுக்கு வந்து நான் கிவ்அவே வந்து தரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் Gleam IO லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த லிங்க்ல போய் என்டர் பண்ணணும். அது ஒன்று. ரெண்டாவதா இன்னும் 4 அன்பாக்சிங் இருக்குது. இன்னொரு 3 ப்ராடக்ட்டை பற்றி நான் சொல்லிடுறேன். அதையும் பார்த்துடுங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணது பிடிச்சிருக்கா, இந்த ப்ராடக்ட்டில் பிடிச்சிருக்கா, இல்லை என்ன பிடிக்கல, ஏது பிடிக்கல, ஏன் பிடிக்கலன்றது கமெண்ட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ கமெண்ட் செக்ஷன்லேருந்து ஒரு சில பேரையும் Gleam IOலேருந்து ஒரு சில பேரையும் நான் குறிப்பிட்ட ஒரு சில நாட்கள் கழிச்சு வின்னர் யாருன்றதை Gleamலையும் அனௌன்ஸ் பண்ணுவேன், நம்மளுடைய ட்விட்டர்லையும் அனௌன்ஸ் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் அங்கேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Braun கிட்ட இருந்து இன்னொரு 3 ப்ராடக்ட்ஸும் வந்திருந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா All-in-One Trimmer 7 அப்படின்னு ஒன்று கொடுத்துருந்தாங்க. இதில் 10-in-1 ஸ்டைலிங் கிட் வந்துருக்கு. Gillette உடைய ரேசரும் வந்து இருக்கு. நீங்க எடுத்து மாத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்ட்ரா கோம்பு இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இதில் வந்து சேர்த்து கொடுத்துருந்தாங்க. இது ட்ரிம்மர் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா விஷயங்கள். ஓகே. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாடி க்ரூமர் 3 அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு விஷயங்கள் இருக்கு. இது வந்து நம்ம ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக நம்மளுடைய பாடியில் ஏதாச்சும் ஒரு பார்ட்ஸ் வந்து நம்ம ட்ரிம் பண்ணணும்னா இதை யூஸ் பண்ணி ட்ரிம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்கின் ஷீல்டு டெக்னாலஜியும் இதில் இருக்கிறதா மென்ஷன் ஆயிருக்கு. All-in-One Trimmer 5 அப்படின்னு சொல்லி இன்னொன்று கொடுத்துருக்காங்க. இதோடைய தம்பி அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் 9-in-1 ஸ்டைலிங் கிட் வந்து இருக்கு. ஒரு சில விஷயங்களை தவிர மீதி எல்லா விஷயங்களும் இதில் இருக்கிறது இதுலேயும் வந்து இருக்கு. மேபி இதை விட இது கொஞ்சம் காஸ்ட் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தமாக 3 விஷயங்கள் என்னென்னு கொடுத்துருக்கேன். லித்தியம் அயன் பேட்டரி தான் எல்லாத்துலேயுமே இருக்கு. ஜெர்மன் டிசைன் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஃபோன் வந்து கிளம்புறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கிளம்புறேன். நான் ஸோ மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.